வேண்டிய ஒன்றும் செய்ய மாட்டேன். அக்னி அவர்களுடைய நினைவாக சொல்லாம் கருப்பையா ஆவரங்காடு மேலப்படாறு அன்பு மருது சகோதரர்கள் இளைஞர் அணி சார்பாக எனக்கு முன்னாடி ஓத்துக்கிறோம். அன்பு மாப்பிள்ளை அவர்களுக்கு நன்றி நன்றி நன்றி. இந்த ரொம்ப மடிச்சு வை, மடிச்சுட்டு அவன் பரப்புறேன் முடித்துனே வைப்பேன். எக்கோவை சாமி அழைக்க போறேன் அவர் சொன்னது மாதிரி 18ஆம் படி பெரிய கருப்பு இங்க பிறந்துச்சு எப்படி அழகுமலை வனக்காட்டுக்கு வந்துச்சு. ஏன்னா ஏற்கனவே நான் சாமி ஆடும்போது 2 பெரியவங்கலாம் நிப்பாட்டு சொன்னாங்க. சாமி வந்தா நிப்பாட்ட முடியாது, டவுன் பஸ் கிடையாது, எக்ஸல் கிடையாது. என் அன்பு தம்பிகளுக்காக மீண்டும் சாமியை கூப்பிட போறேன். பொண்ணு கொடுறா அல்லிமுத்து முனியாண்டி அண்ணன் சார்பாக. அவர் சார்பாக என்ன அவர் சார்பாக அழகுமலை என்ன போய் தூக்கிட்டு வருவா. பயமுறுத்தாதடா. அல்லோ சார் போச்சு. நல்லா ஏது அருபு உரையாம மறுபடியும் இந்த ஆவரங்காட்டு சாமி ஊரம் ஆடணும். அதுல ஏதாவது யாராவது நிப்பாட்டுன்னு சொல்லு, உனக்கு நான் ஒரு தகடு வைக்கிறேன். வடக்கே வளநாடு வழிகொண்ட நாடு தெற்கையான் திருநெல்வேலி ஜில்லாவா தட்சிணா பூமி 6ஆம் பள்ளி கோட்டை அட 7000 பண்ண மேற்கே வளநாடு அதுமே மலையாள நாடு. அந்த மலையாள நாட்டு அங்கே அரசாட்சி செய்து வந்த அரசனுக்கு அங்கே பேரு சொல்ல ஒரு பிள்ளை இல்லப்பா. அப்ப மலையாள நாட்டு மக்கள் எல்லாம் வேண்டாத தெய்வம் இல்லை நமக்கு அள்ளி கொடுக்க கூடிய அரசனுக்கு இந்த சாமி ஊரா கண்ணு இருக்கா கண்ணலையாய் அரசனுக்கு பேரு சொல்ல பிள்ளை இல்லை என்னும் கதறுதடா மலையாள நாட்டு மக்கள். அப்ப காசி நல்ல மாநகராய் காசி விஸ்வநாதனுக்கு சிவனோட அருளோடு ஒரே பிரசவத்துல 60 பிள்ளைகள் பிறக்க இந்த விஷயம் அறிந்த காசி விஸ்வநாதே அங்கே காசி விஸ்வநாதனிடம் அந்த மலையாளத்து அரசே, ஏ காசி விஸ்வநாதா எனக்கு பிறந்த நாட்டை ஆள்றதுக்கு ஒரு அரசே இல்லப்பா. இந்த 60 பிள்ளையில எனக்கு ஒத்த பிள்ளைய தார வாத்தும் கொடுடா என்று சொல்லி மடிப்பிச்ச எந்த காலம். அப்ப காசி விஸ்வநாதன் சொன்னானா இந்த 60 பிள்ளையும் நான் மனதார தார வாக்கிறேன், இந்த பிள்ளைய ஒத்துமையா வளர்த்துவா என்று சொல்லி மலையாள நாட்டுக்கு இந்த 60 பிள்ளையும் தார வாத்து கொடுக்க அந்த மலையாள நாட்டு மக்களுக்கு அங்க சந்தோஷம் பொறுக்கல. அரசனுக்கு வாரிசு வந்துருச்சுன்னு வீடு வீடாக போய் குட்டி வளர்க்குது 60 பிள்ளையும் இந்த மலையாள நாட்டு மக்கள். இந்த பிள்ளைய வளர வளர முப்போகு விளைஞ்சு செல்வம் செழிப்பாய் இருந்த மலையாள சீமை பஞ்சம் போகுது, நாடு பஞ்ச நாடாகுது. அங்க பயிரெல்லாம் கருகுதப்பா, அங்க விலங்கெல்லாம் சாகுது, மக்கள் எல்லாம் பட்டினியில வாடுது. அப்ப மலையாளத்து அரசு நல்லா இருந்த மலையாள நாடு இந்த பஞ்சம் வந்ததில்ல. இந்த பஞ்ச வர காரணம் என்ன அப்படி என்ன கோசு கொண்டு கோடாங்கிய கூட்டி வந்து அங்க மண்டும் குறி பார்க்கும் காலம். அப்ப அந்த கோடாங்கி சொன்னாராய் காசி விஸ்வநாதை தார வாத்து கொடுத்த 60 பிள்ளையும் இன்னைக்கு உருமாறி ஒத்த பிள்ளையா நிக்குதுடாய். இது பொல்லா கருப்புடா, இவன் ஆரடி வெங்கடா, இது ரோஜாக்கார சாமிடா. இந்த கருப்பு இனி மலையாள நாட்டுல இருந்துச்சுன்னா நாட்டை அழிச்சு போரு என்று சொல்லி பாக்கு மரம் போலந்து எங்க கருப்பனுக்கு பக்குவமா ஒரு பெட்டி செஞ்சு தேக்கு மரம் போலந்து
எங்க பெரிய கருப்பனுக்கு தேவைக்கு ஒரு பெட்டி செஞ்சு எந்திரா என் மலட்டாட்டு தண்ணியில என் கருப்பேன் பெட்டி கிளம்ப மறக்குதுடா. அப்ப பெய்யாத மழை பெருமழை பெஞ்சு குத்தி கிளப்புதுடா கருப்பேன் பெட்டிய என் மலட்டாட்டு தண்ணியில அங்க கரபுரண்டு இறங்குதுடா கருப்பேன் பெட்டி. அப்ப என் கருப்பனுக்கு என்னைய செல்லம்மா ஊட்டி வளர்த்த மலையாள நாடு உனக்கு இங்க இருக்க இடம் இல்லை. என்னை கீநாடு விரட்டுது. நான் கீநாட்டுல போய் நான் எந்த திசையில உட்காந்து நான் எந்த மக்களை காக்க போறேன். அப்ப அழகு மலை காடு எப்பா அருவி மலை சொங்கப்பா அந்த 18 நாடர்கள் அழகு மலை வனக்காட்ட கொள்ளை அடிக்க வருங்காலம் மலட்டாட்டு தண்ணியில வந்த கருப்பை பற்றி திரும்புதுடா அழகர் கோயில் எல்லையை நோக்கி அந்த 18 நாடர்களையும் 18 படிக்கட்டாக்கிட்டா உனக்கு 18ஆம் படியான பேரு வச்சு உண்மையான 18ஆம் படி கருப்போ கொஞ்ச நேரம் தான் ஆபரங்காட்டு கிராமத்து உன் 18 படிய வெட்டி செது 14 செது நல்ல 14 என் சிவகங்கை நன்னாடு என் சிவகங்கை சீமையா எங்க ஆத்தாவுக்கு கொல்லங்குடியா இருப்பிடமாய் உன் கொல்லங்குடி கரைய விட்டு கொஞ்ச நேரம் தான் ஆபரங்காட்டுல உள்ள இந்த புசோவன நாயகி உன் தங்கச்சிய கூட்டிக்கிட்டு நாங்க அக்கா தங்கச்சி நாங்க வீரம் குறைகளை என்ன இந்த ஆவரங்காட்டு சாமி மகிமைய இந்த மக்கா அறியணும். கொஞ்ச நேரம் நீ அரும்பு குறையாம அரும்பு குறையாம என் பாண்டி முனிய கூட்டிக்கிட்டு கொத்தகாலு சப்பானி எங்க கிழவனுக்கு வலது காலு நொட்டி அப்பா கொஞ்ச நேரம் நீ அரும்பு குறையாம நீ எந்திரி தங்க நல்ல புட்டியருவா சாமி புட்டியருவா சாஞ்சாடா வீச்சருவா சாமி வீச்சருவா வாழரை தங்க நல்ல புட்டியருவா சாஞ்சாடு வீச்சருவா கருப்பு வீச்சருவா வெள்ளி நல்ல புட்டியருவா சாமி புடியருவா விளையாடும் வீச்சருவா கருப்பே வீச்சருவா புட்டியருவா கருப்பு புட்டியருவா விளையாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா
செப்பாடிடா ஒரு நாடு உனக்கு முந்தியடா முந்தியடா ஜபரே எடுத்து வைக்கும் கால்களுக்கு அண்ணனை கால்களுக்கு எதுக்கெல்லாம் போய் செல்லாடம்மா சாமி செல்லாடம்மா எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்களும் சொல்லடாமா கருப்பு சொல்லடாமா ஊத்தி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு இன்னைக்கு போய் செல்லாடம்மா சாமி செல்லாடம்மா ஒட்டி வைக்கும் கால்களுக்கு இன்னைக்கு சொல்லடாமா கருப்பு சொல்லடாமா பாராடா ஓடி பாராடா எங்கெல்லாம் போய் பல தாராடா தண்டகரவுகளே ஓ வாராண்டா ஓடி வாராண்டா அடி வாராண்டா என்ற கருப்பு